நடிகர் அஜித்துக்கு சினிமாவை தாண்டி பல விஷயங்கள் ஆர்வம் இருக்குது. பைக், சமையல், ஃபோட்டோகிராஃபி என பல விஷயங்கள் ஆர்வம் காட்டி வந்துட்டுருக்காரு. அதை அடுத்து துப்பாக்கி சூடு பயிற்சியிலும் சமீபத்தில் ஈடுபட்டார். அதோட வீடியோக்கள் எல்லாமே சமூக வலைதளங்கள் ரொம்பவே வைரலானுச்சு. இதனால் பலரும் அஜித்துக்கு துப்பாக்கி சூடுதலும் ஆர்வம் இருக்குது அப்படின்னு ஆச்சரியப்பட்டு வந்தாங்க. இந்த நிலையில் தல அஜித்தை போன்ற மேயாதமான் படத்தில் நடித்து புகழ்பெற்ற பிரியா பவானி சங்கரும் துப்பாக்கி சூடும் பயிற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்க துப்பாக்கி சூடும் பயிற்சியில் ஈடுபடும் போது ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருக்காங்க. அந்த வீடியோவை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டிருக்காங்க. அந்த வீடியோ பார்த்த பலரும் தல அஜித் போன்றே இவங்களும் துப்பாக்கி சூடும் பயிற்சியில் ஈடுபட்டு வராங்க அப்படின்னு பாராட்டி வந்துட்டுருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்தை கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் பட்டன் பண்ண எப்படி சப்போர்ட் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். Hi. For last 4 years, I'm filing my state and federal taxes through Taxes on Time. It's fast. It's awesome. Taxes on time. Taxes on time. Taxes on services. Taxes on time.